Hi friends, welcome back to Birlas Parvai. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கார் வந்து இருக்கு. ஏன் அது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ செடான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப லிமிட்டடான கார்ஸ் தான் நம்மளால மார்க்கெட்ல வந்து பார்க்க முடியுது. அதுவும் இந்த பர்టిక్యులர் கார் வந்து அந்த நம்பர் ஆஃப் செடான்ஸ்ல ரொம்ப கீ ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்போ நம்ம கூட என்ன கார் இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்கலாம். ஸ்கோடாவோட ஸ்லாவியா வந்து இப்போ நம்ம கூட இருக்கு. அதுவும் என்ன வேரியன்ட் இருக்கு அப்படின்னா ஒரு 1.5 லிட்டர்ல இருக்கிற DSG வேரியன்ட் வந்து நம்ம கூட இருக்கு. இந்த காரோட யூசர் கம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் பாஸ்கர் வந்து இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. ஹாய் பாஸ்கர். ஹாய். ஹாய் சொல்லிடுங்க. ஸோ பாஸ்கர் கூட இந்த எபிசோடு இருக்க போது இந்த கார் எதுக்காக பிக் பண்ணாரு, இதுக்கு முன்னாடி என்ன கார் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு, அதுவும் முக்கியமாக இந்த மெயின்டெனன்ஸுக்கு இதில் என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத அவர்கிட்ட வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கெஸ்ட்டுக்கு எப்பயுமே வந்து ஒரு கிவ் அவே கொடுக்கறது வழக்கம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் இன்வால்வ் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் இருக்கிற ஒரு கார் பர்ஃப்யூம் தான் வந்து இது. சிட்ரான் அப்படிங்கிற ஒரு ஃப்ராக்னன்ஸ். சிட்ரான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஜஸ்ட் ஒரு லெமனோட ஃப்ளேவர் தான் வந்து இது. நான் நிறைய வந்து இந்த இன்வால்வில் நிறைய ஃப்ராக்னன்ஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். பட் என்னத்தை வாங்குறது அப்படிங்கிறது பயங்கரமாக உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு யூனிவர்சலான ஒரு ஃப்ராக்னன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃப்ராக்னன்ஸ். இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த லெமனோட ஸ்மெல்லோட ஒரு அட்வான்டேஜ், இன்கேஸ் நம்ம ஒரு லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்லீப்பினஸ் வருது அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஃப்ராக்னன்ஸ் வந்து அந்த ஸ்லீப்பினஸை ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்காவான ஒரு லெமன் ஸ்மெல் வந்து இதில் இருக்கும். ஸோ இன்கேஸ் இது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக 10% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நம்ம கெஸ்ட்டுக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. தேங்க்யூ. ப்ரோ, இப்போ நீங்கள் ஒரு ஸ்லாவியா அதுவும் ஒரு பெரிய செடானில் வந்திருக்கீங்க. கண்டிப்பாக வேறு கார் யூஸ் பண்ணிட்டு தான் அப்கிரேட் ஆகிருப்பீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன கார் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லாவியா வந்திருக்கீங்க? ஓகே, ஒரு சீரீஸ் ஆஃப் கார் சொல்லலாம். பட் ஆனால் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 10 years ஓல்டு i10, அப்புறம் ஒரு i20 அண்ட் லாஸ்ட் வந்து எனக்கு பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருந்துன்னு சொல்லிட்டு கடைசியில் ஷெவர்லெட் பீட் வரைக்கும் எடுத்தேன். பட் ஆனால் ஜெர்மன் கார்ஸ் எனக்கு அந்த மேக் பிடிக்கும். நம்ம ஸ்விஃப்ட் அந்த ரேஞ்சுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம பீட்டே எடுக்கலாம்னு சொல்லிட்டு பீட் எடுத்தது. பட் பீட் எடுத்தப்போ எனக்கு வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக மாதிரி பிரச்சனை வச்சதுன்னா சப்போஸ் 10 years ஓல்டு ஆகிடுச்சு. ஸோ டிஃப்ரென்ஸ் பிரச்சனை வரும்ன்ற காரணத்தினால நியூ கார் அப்டேட் பண்ணலான்ற இப்போ போனோம். பட் ஆனால் எனக்கு ப்ரிஃபரபிள் வந்து செடான் தான். பட் ஆனால் என் வீட்டில் வந்து 6 seater 7 seater ட்ரை பண்ணலான்ற அளவுக்கு இருந்தாங்க. ஸோ நான் வந்து சின்ன ஹேட்ச்பேக்லேருந்து பெரிய எஸ்யூவி வரைக்கும் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேன். ஸோ இப்போது பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக நான் போகிறேன் அப்படின்னு நான் முடிவு பண்ணப்போ நான் டெஸ்ட் பண்ணது வந்து ஸ்லாவியாவும் i20யும். ஸோ i20ல் டெஸ்ட் பண்ணப்போ எனக்கு எல்லாமே ஓகே தான் இருந்துச்சு. நீங்கள் சிட்டிக்குள்ளே கட் பண்ணி ஓட்டுறதுக்கு, நீங்கள் வந்து ரெவ் பண்ணி போகிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மேனுவல் ஷிஃப்டிங் ஆட்டோமேட்டிக் தான் எல்லாமே ட்ரை பண்ணேன். ஸோ அதிலே மேனுவல் ஷிஃப்டிங் பண்ணாலுமே பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. பட் நான் எங்கே அடி வாங்குச்சுன்னா நான் இத்தனைக்கும் நான் ட்ரை பண்ணது என்லைன் டுவல் டிஸ்க். பட் ஆனால் எனக்கு பிரேக்கிங் கெப்பாசிட்டி பத்தலை. நான் ஒரு 80 or 100ல் போயிட்டு சடனாக எனக்கு ஸ்பீட் பிரேக் வருது, நான் அடிக்கணும்னா ஸ்பீட் பிரேக்கில் நிற்கல வண்டி. டிஸ்க் வச்சுமே எனக்கு வந்து அந்த பிரேக் வந்து கரெக்டாக இல்லை. இத்தனைக்கும் டுவல் டிஸ்க் வச்சுமே பிரேக்கிங் அந்த அளவுக்கு இல்லை. இத்தனைக்கும் ஹேட்ச்பேக் தான். பட் ஆனாலும் பிரேக்கிங் பண்ணல. பட் இது ஸ்லாவியா வந்து இது ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் டிஸ்க், பேக்கில் ட்ரம் தான். ஆனாலும் அந்த பிரேக்கிங் வந்து எனக்கு பக்காவாக இருந்துச்சு. நான் அதை விட ஸ்பீடாக போய் பிரேக் அடிச்சாலும் வண்டி நின்றுச்சு. மோஸ்ட்லி எல்லாருமே அப்கிரேட் அப்படின்னா இப்போ இருக்கிற கிரேஸ் வந்து ஒரு எஸ்யூவி தான் அப்படிங்கிற ஒரு கிரேஸில் தான் எல்லாருமே இருக்காங்க. அஃப்கோர்ஸ் நீங்களுமே வந்து க்ளோஸ் டு 20 lakhs கிட்ட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ 20 lakhsக்கு ஒரு மிட் சைஸ் எஸ்யூவியே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த எஸ்யூவி வேண்டாம், நம்ம ஒரு செடான் தான் போகணும் அப்படிங்கிறது எந்த பாயிண்டில் நீங்கள் டிசைட் பண்ணீங்க? எதனால் நீங்கள் எஸ்யூவியை ஸ்கிப் பண்ணீங்க? ஸோ ஸ்டார்டிங் என்னோட பட்ஜெட் வந்து 15 lakhs தான் இருந்துச்சு. ஸோ அதில் நான் தேடினப்போ எனக்கு வந்து நல்ல வண்டியாக பார்த்தது வந்து கியா கேரன்ஸ்.
ஸோ கியா கேரன்ஸில் எல்லாமே ஓகே ஒரு மிட் வேரியன்ட் தான் எடுக்கலான்ற ஐடியாவில் இருந்தோம். ஸோ டெஸ்ட் ட்ரைவும் போனேன். டெஸ்ட் ட்ரைவ் போனதுக்கு ஃபஸ்ட்டு உட்காந்தப்போயே நானே என் ஒய்ஃப் தான் போனோம். ஃபீல் பண்ணது ஓகே இந்த பட்ஜெட்டுக்கு தேசி ஓகே. பட் ஆனால் வந்து ஏதோ ஒரு கண்டெய்னர் மேலே கொஞ்சம் ஹை ரைஸில் உட்காந்து போன மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கார் ஃபீல் வரல. நாங்கள் ஓட்டின ரோட்ஸ் வந்து கொஞ்சம் பேட் ரோட்ஸ்லாம் ட்ரை பண்ணது டெஸ்ட் ட்ரைவுக்கு. பாடி ரோல் இருந்துச்சு, வாப்லிங் எல்லாமே இருந்துச்சு. அதை விட்டுட்டு வந்துட்டு சரி ஓகே நம்ம பட்ஜெட் இவ்வளோ தான் எடுக்கலான்ற ஐடியாவில் இருந்தோம். பட் நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து பக்கத்துலேயே ஸ்கோடா ஷோரூம். நான் ஏற்கனவே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியிருந்தேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நீ ஓட்ட கூட தேவையில்ல ஜஸ்ட் உட்காந்து பாரு சொன்னேன். அந்த ஃபீல் வந்து பயங்கர கம்ஃபர்டபுள். சரி டெஸ்ட் ட்ரைவ் போகலான்னு அதே ரோட்ஸில் போனேன். அதோட டிஃபரன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்குண்டான பாடி ரோட் வாப்லிங்க்கும் இதில் அந்த டிஃபரன்ஸே இல்லை. அந்த அவ்வளோ பேட் ரோட்னு ஃபீலே இல்லைன்றனால இது வந்து ஸ்லாவியா ஆக்சுவலாக ஸ்லாவியா விச்சஸ் பலம் ஸ்லாவியா நான் சூஸ் பண்ணி என் ஒய்ஃப் தான் வந்து மெயினாக சூஸ் பண்ணி எடுக்க சொன்னதே வந்து என் ஒய்ஃப் தான். அப்போ நீங்கள் ஒரு எஸ்யூவி பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் எஸ்யூவியில் நீங்கள் என்ன வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு கன்வின்சிங்காக பட்டது? ஓகே எனக்கு நான் சூஸ் பண்ணியிருந்தேன்னா சப்போஸ் இதில் சூஸ் பண்ணால் மஹிந்திரா ஸ்கார்பியோன் சூஸ் பண்ணியிருப்பேன். ஸ்கார்பியோ ஸ்லாவியா அப்படின்னு வரும்போது ஐ மீன் இந்த செடான் அப்படின்னு வரும்போது நமக்கு மார்க்கெட்டில் கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு 4 கார் தான் நம்மளால சொல்ல முடியும். அப்போ அந்த 4 காரில் அதுவும் முக்கியமாக சொல்லணும்னா வெர்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணாங்க. அதுவும் இந்த ஸ்லாவியான் வெர்ச்சஸில் இருக்கிற இந்த டாப் அண்ட் ஸ்பெக்கை மேட்ச் பண்ணி இன்ஃபேக்ட் அதை விட பெட்டராகவே வந்து உங்களுக்கு வெர்னால ஒரு ஸ்பெக்குமே வந்து இருக்குது. லைக் 1.5 லிட்டரில் 4 சிலிண்டரில் டிசிடியோட இதோட பவர் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன காரணத்துக்காக நீங்கள் வெர்னாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்லாவியாவுக்கு வந்தீங்க? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் வந்து பிப்ரவரியிலே இதுக்கு வந்து டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டேன் ஸ்லாவியா. அண்ட் நான் அவங்க எக்ஸிக்யூட்டிவ் சொன்ன ஒரே விஷயம் நான் இப்போதைக்கு புக் பண்ண முடியாது, நான் வெர்னா ரிலீஸை பார்த்துட்டு தான் புக் பண்ணேன். ஸோ எனக்கு வெர்னா தான் ஆக்சுவலாக வந்து முன்னாடியிலேருந்து i20 i10 ஓட்டினதுனால எனக்கு வெர்னா வந்து ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு லைஃப் ஸ்டைல் டிசிஷன் எப்போ நடந்துச்சுன்னா நான் வந்து ஊர்லேருந்து ஒரு ட்ரைவ் வந்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ வரும்போது நடுவில் வந்து ஒரு ஆக்சிடென்ட், ஒரு ட்ரக் வந்து யூட்டன் அடிக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு அதில் என்னன்னா சேம் வெர்னா உள்ளே வந்து ஹிட் ஆனதில் டிரைவர் சைடு ஃபுல்லாக வந்து ட்ரக் கீழே தான் இருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு அது பார்த்த பிறகு ஓகே நம்ம வந்து என்னதான் சேஃப்டி எல்லாமே ஓட்டினாலும் நம்ம இப்போ வாங்க போகிறது ஹை பர்ஃபார்மன்ஸ் கார். ஸோ நீங்கள் ஹை பர்ஃபார்மன்ஸில் போகும்போது அதோட த்ராட்லிங்கும் பிரேக்கிங் எல்லாமே ஓகேவாக தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம ஏதோ டேமேஜ் இம்பாக்ட்னா நமக்கு அது உண்டான அளவுக்கு வந்து நமக்கு வண்டியும் இருக்கணும். ஸோ வெர்னா வந்து நான் சேஃப்டி ரேட்டிங் ரொம்ப கம்மியாக சொல்லுவேன். 3 ஸ்டார் 4 ஸ்டார் நார்மலாக இருக்க தான் செய்யும். பட் ஆனால் இருக்கிறதே சேஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் வந்து ஸ்லாவியா அண்ட் விட்டர்ஸ் தான். ஸோ அந்த பேஸில் பார்க்கும்போது அதில் தான் வெர்னா டோட்டலாக ரூல் அவுட் ஆனது. ஓகே, அப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஹோண்டா சிட்டி வந்து உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்குது. அப்போ ஹோண்டா சிட்டி என்ன காரணத்துக்காக நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி? ஓகே, ஹோண்டா சிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் வந்து வராது. நீங்கள் என்ன தான் வந்து 1.5 லிட்டர் பட் நேச்சுரல் ஆஸ்பெக்ட் இன்ஜின் அண்ட் உங்களுக்கு ஹைப்ரிட் மோட் போனால் சப்போஸ் இது 20 lakhs 22 lakhsன்றப்ப அது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 lakhsலேயே வந்துடும் ஹைப்ரிட் மைலேஜோட. பட் அதில் பர்ஃபார்மன்ஸ் வராது. நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் அழுத்தினாலும் ஹோண்டா சிட்டியோட ஆக்சிலேட்டர்ஸும் அதுதான் நடக்குமே தவிர பேட்டரி உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸில் இம்ப்ரூவ் பண்ணாது, மைலேஜ் மட்டும்தான் வரும். ஸோ அதனால் ஹோண்டா சிட்டி வந்து லெஸ்ட்டில் இங்கே தூக்கியாச்சு. ஓகே, இப்போ ஸ்லாவியா தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு கொஸ்டின், வேர்ச்சஸும் இருக்குது. இதோட ரீபேட்ச் தான் சொல்லணும் அப்படின்னா அப்போ வேர்ச்சஸ் வந்து எதனால நீங்கள் டிசைட் பண்ணலை? வேர்ச்சஸ்க்கும் ஸ்லாவியாக்கும் நீங்கள் என்ன சேஞ்ச் பார்க்குறீங்க? ஓகே, ஸோ ரெண்டுமே நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணேன். ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல். எல்லாமே இன்ஜின் ஸ்பெக் எல்லாமே செய்யலாம். சூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ரீசன் என் ஒய்ஃப் தான். அவங்க வந்து இந்த ஸ்லாவியோட ப்ரீமியம் ஃபீல் வந்து வேர்ச்சஸில் வரல பேசிக்காக சொல்லலாம். ரெண்டாவது எனக்கு வந்து நான் ப்ரைஸ் பாயிண்ட் கம்பேர் பண்ணுறப்ப எனக்கு வந்து இந்த டாப் எண்ட் நான் இந்த வெர்ஷன் போனது எனக்கு வந்து Volkswagen 30,000 எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வயர்லெஸ் ஆண்ட்ராய்ட் ஆட்டோ அண்ட் கார்ப்ளே மட்டும் தான் டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு லுக்ஸ் தவிர. இதோட லுக்கே வந்து கிளாஸாக இருக்கும். நம்ம நார்மல் Volkswagen விட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் ரோட்ஸில் பார்க்கலாம். பட் ஸ்லாவியா நீங்கள் பண்ணும்போது இதோட ஹையர் எண்ட்ஸ் தான் இருக்கும். சூப்பர் ஆக்டேவியா அதோட ரிசம்பிளன்ஸ் தான் இதுவுமே இருக்குமே தவிர உங்களுக்கு இது வந்து ஒரு மிட் சைஸ் செடான் மாதிரி ப்ரீமியம் செடான் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக மெயினாக வந்து ஸ்லாவியா எடுத்து. ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஸ்லாவியா தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. ஓகே, இப்போ ஸ்லாவியாவில் வேரியன்ட்ஸும் பார்த்தா கொஞ்சம் கம்மி தான் கம்பேர் டு நீங்கள் இப்போ டாட்டாவோ இல்லை ஒரு 20 வேரியன்ட் 24 வேரியன்ட் அப்படிலாம் வச்சிருப்பாங்க. பட் இதில் லிமிட்டடாக தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. பட் 2 மேஜரான இன்ஜின் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஒன்று வந்து 1 லிட்டர் டிஎஸ்ஐயில் கிடைக்குது, இன்னொன்று 1.5 லிட்டரில் இருக்கிற டிஎஸ்ஐ. அப்போது நீங்கள் வந்து அந்த 1 லிட்டரை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? அதில் என்ன ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க? 1 லிட்டர் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் ப்ராப்ளம்லாம் எதுவும் பெருசாக சொல்ல முடியாது. எல்லாமே வந்து ப்ரூவ் அண்ட் ரெஸ்டட் இன்ஜின்ஸ் தான்.
டிரைவ் பண்ண ஸ்மூத்தாக இருக்கும். பட் வந்து நான் மெயினாக சூஸ் பண்ண ரீசன் வந்து எனக்கு பவர் கம்மியான இன்ஜினாக இருந்துச்சுன்னா நான் வந்து மேனுவல் போகிற ஐடியாவில் தான் இருந்தேன். ஏன்னா நான் ஓட்டுற இதுக்கு வந்து நம்ம த்ராட்லிங் கொடுத்து தான் ஓட்டுவேன் நான். ஸோ வந்து நார்மலாக வந்து சிட்டி டிரைவ் ஓகே, பட் ஆனால் நார்மலாக த்ராட்டில் கொடுத்து தான் ஓட்டுவேன். ஸோ அந்த டைமில் வந்து நான் 1 லிட்டரில் போயிட்டு நான் ஆட்டோமேட்டிக் எடுத்தேன்னா மேனுவல் மோட் சேஞ்ச் பண்ணி தான் ஓட்டுற மாதிரி நான் ஆட்டோமேட்டிக் எடுக்கிறதே யூஸ் இல்லை. அண்ட் ஒன் மோர் திங் 1.5 பொறுத்த வரைக்கும் ஷோரூமில் கேட்டிங்கன்னா வந்து ரெண்டுமே ஈக்குவல் தான் சார், ஒன்றும் பெருசாக டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்கள் நார்மலாக வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான், ஹைவேஸில் போனால் டிஃபரன்ஸ் தெரியணும். பட் ஆனால் அப்படி கிடையாது. 1.5ல நீங்கள் வந்து ஸ்டார்டிங் நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறப்ப ரொம்ப அக்ரெசிவாக போகாது. ஸ்டார்டிங் 1 லிட்டரோட ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும். பட் நீங்கள் ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வண்டியாக இருந்தாலும் ஈஸியாக ஆக்சிலேட் பண்ணால் தாண்டி போயிடலாம். நீங்கள் 1 லிட்டரில் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொன்னாலும் 1 லிட்டர் டர்போ தான். அதுக்கு ஈக்குவல்ட்டாக நீங்கள் மார்க்கெட்டில் எவ்வளோ வண்டி இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த ஸ்லாவியா போன்ற அவசியமே இல்லை. நீங்கள் சிட்டிக்குள்ளே ரைட் தான் ஓட்ட போகிறீங்க, உங்களுக்கு 1 லிட்டர் இன்ஜின் போதும்னா நீங்கள் i20 போகலாம். இல்லை வந்து i20 என்லைன் அதே சேம் ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஹோண்டா சிட்டி வர்னாலேருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. பட் இதோட மெயின் டிஃபரன்ஸே நீங்கள் ஸ்லாவியா ஆப் பண்ணி போகணுன்றது 1.5க்காக மெயினாக போகிறது தான் வந்து என்னோட சஜஷன். ஸோ ஏன்னா இதில் இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸ்லாவியா வெர்டஸில் அந்த ஆப்ஷன்ஸே இருக்குது. அதோட யூஸுமே உங்களுக்கு தெரியும். நார்மலாக வந்து இப்போ நீங்கள் 1.5 ஜாஸ்தி, ஸோ மைலேஜ் அடி வாங்குன்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, பட் இதில் மைலேஜும் அடி வாங்காது. நீங்கள் தேவைப்படுறப்ப நார்மலாக ஓட்டினீங்கன்னா உங்கள் மைலேஜ் கன்ஃபார்மாக வரும். 1.5க்கும் 1 லிட்டருக்கும் மைலேஜும் வரும். பட் ஆனால் 1.5 நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் அக்ரெஷனும் எடுக்கலாம், தேவையில்லாத நேரத்தில் மைலேஜும் எடுக்கலாம். இல்லை வந்து ஏசிடி டெக்னாலஜியும் இருக்குது. ஸோ 2 சிலிண்டர் தான் வந்து நம்ம ஒரு ஸ்பீட் கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் போகிற நமக்கு தேவையில்லைன்றப்போ ஆட்டோமேட்டிக்காக 2 சிலிண்டர் மோட் எனேபிள் ஆகிடும். இது 1.0ல இல்லாத ஃபீச்சர். ஸோ அதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மைலேஜும் அடி வாங்காது. உங்களுக்கு எப்போ தேவையோ த்ராட்டில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஓகே, இப்போ இந்த செடான் போகிறதுக்கு எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் யாருமே அந்த செடான் வந்து ப்ரிஃபரே பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஐ திங்க் இதில் வந்து ஒரு 179 இன்னொன்று வேர்ச்சஸில் பார்த்தீங்கன்னா ஐ திங்க் அதுலேயும் அதே தான். வேர்னா பார்த்தீங்கன்னா 165 வந்து. பட் ஸ்டில் அந்த 179 அப்படிங்கிறது உங்களுக்கு போதுமானதாக இருக்கா? ஃபுல் லோடில் போகும்போது உங்களுக்கு கீழே ஃப்ளோர் தட்டுற பிரச்சனை ஏதாவது இருக்கா? இது வரைக்கும் நான் வாங்கினதுல ஃப்ளோர் தட்டினதை ஃபுல் லோடில் போயிருக்கீங்களா? ஃபுல் லோட் போனதில்லை. பட் ஆனால் இதுலேயுமே நான் வந்து ஊருக்கு போகிறேன்னா எனக்கு வந்து லக்கேஜ் எடுப்பேன். எப்படின்னா நார்மல் லக்கேஜ் இல்லை, அரிசி மூட்டையும் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 150 kgs இல்லை ஒரு 200 kgs வரைக்குமே நான் பூட் லோட் பண்ணி தான் கொண்டு வந்தேன். பட் அதனால் எனக்கு வந்து எங்கேயுமே வந்து தட்டுற பிரச்சனை இல்லை. அப்புறம் இப்போ நம்ம காருக்குள்ளே ரியர் சீட்டில் வந்து உட்காந்துருக்குறோம். இப்போ நம்ம உட்காந்த வரைக்கும், இப்போ நான் வந்து உட்காந்துருக்கிறேன், நீங்களும் உட்காந்துருக்கீங்க, நடுவில் வந்து ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஸ் வந்து இருக்குது. இப்போ 3 பேர் வந்து இதில் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுதா? 3 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஆக்சுவலாக வந்து பிளான் பண்ண 6 or 7 சீட் இருக்கு. பட் ஆனால் வந்து ஒரு 2 பசங்க சின்ன பசங்க அப்படின்றப்ப பட் வந்து அந்த 6 மெம்பர்ஸ் போகிறது இந்த கார்லேயே போகலாம். சப்போஸ் நார்மல் 3 சீட்டர் உட்காந்துட்டு சின்ன பசங்கன்னா நீங்கள் லெக் ரூம் நல்லாவே இருக்கும். ஸோ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்து கால் வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். 5 சீட்டர் 6 சீட்டரே போகலாம். ஓகே ஓகே, இந்த லெக் ரூம் நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்க, இந்த நீ ஸ்பேஸு அண்ட் தென் நம்ம கால் நீட்டிக்கிறதுக்கு இது எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது? ஆக்சுவலாக லெக் ரூம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஹோண்டா சிட்டி இப்போ புது வர்னாலாம் இருக்குண்ணா. ஆக்சுவலாக நீங்கள் முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா லெக் ரூம் ஜாஸ்தியாக இருக்குது. சியாஸ் தான் சொல்லுவாங்க செடானில் இருக்கிறதுலேயும் ஜாஸ்தியாக அதெல்லாம் இருக்கும். ஸோ சியாஸுக்கு வந்து ஈக்குவலண்ட் அதை விட கொஞ்சம் பெட்டர்னே சொல்லலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் இருந்து இந்த ஏசியோட த்ரோ வந்து நமக்கு எந்த அளவுக்கு ரியருக்கு ஃபில்லிங்காக இருக்குது, எவ்வளோ ஃப்ளோ வந்து உங்களுக்கு கிடைக்குது? ஓகே, நான் ஆக்சுவலாக சொல்லணும்னா என்னோட ஆக்சுவல் டெம்பரேச்சர் 21.5. ஸோ நான் அதை வச்சனாலே எனக்கு வந்து கார் ஃபுல்லாக சில்னஸ் ஆகிடும். ஸோ அதை நான் மாற்றவே தேவை. ஆட்டோ யூனிட் இருந்தால் ஆட்டோவில் வச்சோன்னா போதும், ஃபுல் காருக்குமே வந்து கூலிங் வரும். ஸோ அதே மாதிரி இதில் இன்னொரு இது வந்து நம்ம எந்த வெண்ட் வேணாலும் க்ளோஸ் ஓப்பன்றது நார்மலாக பண்ணலாம். ஸோ அப்போ உங்களுக்கு நமக்கு தேவையான வெண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸோ கூலிங் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, இப்போ இந்த ஸ்கோடா அப்படிங்கிற பிராண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இது வந்து 2ஆக பிரிக்கலாம், ப்ரீ சேல்ஸ் அண்ட் போஸ்ட் சேல்ஸ். ஸோ ப்ரீ சேல்ஸில் போகும்போது நான் டெஸ்ட் ட்ரைவாக இருந்தாலும் சரி, இல்லை வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, எனக்கு வந்து அசஸ் பண்ணது வந்து செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து எடுக்கிற மைண்ட் செட் வந்து டவுட்லாம் இருந்தாலுமே அவங்க பேசுகிறதுக்கு நீங்கள் வந்து எடுத்துடலான்ற அளவுக்கு தான் வந்து அவங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து குறை சொல்லவே முடியாது. ஸோ நான் எடுத்தது வந்து ஸ்கோடா பெருங்குடியில். நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் சர்வீஸ்ன்றது பார்க்குறப்ப நான் முன்னாடி ரிவ்யூஸில் பார்த்துருந்தப்ப ஸ்கோடா வந்து சர்வீஸ் வந்து அந்தளவுக்கு சர்வீஸ் சென்டர்ஸ் இல்லை. பட் வந்து நான் அதையுமே விசாரிச்சப்ப எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டார்டிங்ல உள்ள வந்தப்போ வந்து எடுத்த வெண்டார்ஸ் வந்து சரியா எடுக்கல. ஸோ வந்து அவங்க கஸ்டமர் சர்வீஸ் எப்படி பண்ணுறது அந்த அளவுக்கு தெரியல. ஸோ ஸ்கோடா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பிராண்ட் தான். ஸோ வந்து உங்களுக்கு பேசிக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லாவியா அண்ட் குஷாக் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா சூப்பர் ஆக்டேவியாலாம் வந்து உங்களுக்கு ஆடியோட ஈக்குவலண்ட். ஸோ வந்து நீங்கள் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து சர்வீஸ் பண்ணாமல் அவங்க விட்டாங்கன்னா
சேல்ஸே பண்ண முடியாது. ஸோ இது அப்போ வந்து ட்ராஸ்டிக்காக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங், நானே ஆக்சுவலாக நேரடியாகவும் பார்த்தேன். எப்போனா நீங்கள் புது கார் வாங்குற மோஸ்ட்லி பார்த்துருக்க மாட்டாங்க. பட் நான் எங்கே பார்த்தேன்னா, கார் வாங்கின பிறகு நான் போய் ஆக்சசரிஸ் வந்து சில நானே கொஞ்சம் ஃபிட்மெண்ட் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ நான் ஆக்சசரிஸ்க்கு அங்கே சர்வீஸ் சென்டர் போயிருந்தேன். ஸோ அங்கேயுமே ரிசப்ஷனும் சரி, எனக்கு வந்து அவங்க பண்ணதுமே வந்து நல்லா தான் வந்து மேனேஜ் பண்ணாங்க. ஸோ எனக்கு சர்வீஸ் எல்லாமே வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு இப்போ சேல் சர்வீஸ். ஓகே, இப்போ இன்னொன்று, இந்த மாதிரி ஜெர்மன் பிராண்டுக்கு போகிறதுக்கு மக்கள் பயப்படுற இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிடுவாங்களோ. ஏன்னா சேல் வந்து பெருசாக அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா மந்த்லி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 ரீச் ஆகிறதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரீச் ஆகுறாங்க சேலில். அப்போ கூடிய சீக்கிரத்தில் போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். எப்படி ஃபோர்டு போச்சோ அது மாதிரி வந்து இந்த ஸ்கோடாவும் ஃபோக்ஸ் வேகனும் போயிருமோ அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு த்ரெட் இருக்கும்போது என்ன கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் வந்து ஸ்கோடா அப்படிங்கிற பிராண்டுக்குள்ளே உள்ள வந்தீங்க? ஓகே, ஸோ நான் வந்து ஸ்கோடான்னு சொன்ன உடனே என் ஃப்ரெண்டு கேட்ட முதல் கேள்வி தான் வந்து, சிட்ரான்னு இப்போ உள்ளே வந்திருக்காங்க, அவங்க வந்து எத்தனை நாள் இருப்பாங்க, ஸோ நான் பிராண்டாகவே எடுக்க முடியாது. ஸ்கோடாவும் வந்து உனக்கு திடீர்னு இப்போ ஃபோர்டு ஷெவர்லெட்லாம் போயிடுச்சு, ஸோ அந்த மாதிரி போச்சு என்ன பண்ணுற கேள்வி கேட்டேன். எனக்கு வந்து சிம்பிளாக சொன்னேன், இது வந்து ஒரு தனி பிராண்ட் கிடையாது ஸ்கோடான்றது. வோல்க்ஸ்வேகன் குரூப்பில் உங்களுக்கு வோல்க்ஸ்வேகன் இருக்குது, ஸ்கோடா அண்ட் ஈவன் ஆடியும் இதில் தான் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு ஒரே டைமில் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ அசால்ட்டான விஷயம் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சர்வீஸ் சென்டர்ஸ் ஆக்சுவலாக ஸ்கோடாக்குன்னு தனியாக இருக்குது. பட் இன்ஃபேக்ட் உங்களுக்கு வந்து சப்போஸ் ஸ்கோடா க்ளோஸே பண்ணாலுமே வோல்க்ஸ்வேகன்ற பெரிய கம்பெனி வந்து மொத்தமாக எக்ஸிட் ஆகிறதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமான வாய்ப்பு கிடையாது. ஸோ வந்து சர்வீஸ் வந்து இப்போ வோல்க்ஸ்வேகன் குரூப் தான் இது. ஸோ சப்போஸ் வந்து ஸ்கோடாவில் இல்லைனாலும் க்ளோஸ் பண்ணாலுமே வோல்க்ஸ்வேகனோ ஒரு ஆடி அவங்க வந்து சப்போர்ட் பண்ண தான் வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்பி தான் வந்து நான் ஸ்கோடா எடுத்தது. ஓகே, இப்போ ஸ்கோடா அப்படிங்கிறபோது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படிங்கிறதும் எல்லாருமே சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், ஒரு காருக்கும் எவ்வளோ வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. அதில் டாப்பில் இருக்கிறது வந்து ஜெர்மன் பிராண்டு தான். ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் பண்ணது வந்து ஒரு காம்பேக்டான ஒரு ஹேட்ச்பேக் வண்டிக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து 0.4 ரூபி பெர் கிலோமீட்டர் இருக்குன்னா இது 0.7 ரூபி பெர் கிலோமீட்டர் இருக்கு. ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு 50% வந்து உங்களுக்கு அதிகமாகவே வருது. அப்போ இந்த சர்வீஸ் காஸ்ட் அப்படிங்கிறத எப்படி இருக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் இவங்க ஏதாவது பேக்கேஜ் மாதிரி ஏதாவது வச்சுருக்காங்களா? ஓகே, ஸோ இப்போ நார்மலாக நீங்கள் சர்வீஸ் பேக்கேஜஸ்ன்னு எடுத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு 4 இயர்ஸ் சர்வீஸ் பேக் தராங்க. ஸோ வந்து எனக்கு காஸ்டட் அரௌண்ட் 24,500. இது வந்து ஃபார் 4 இயர்ஸ் ஸ்டாண்டர்ட் மெயின்டெனன்ஸ் பேக்கேஜ். ஸோ வந்து இதில் நார்மலாக வண்டி பேசிக்காக வந்து நீங்களாம் எதுவும் பிரச்சனை பண்ணாமல் வண்டி வந்து நம்ம ஜென்ரல் சர்வீஸ், ஏர் ஃபில்டர், ஆயில் ஃபில்டர் எல்லாமே சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே இன்க்ளூசிவாக அதிலே வந்தது. ஸோ 24,500ன்றப்ப நீங்கள் மற்ற காருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் தருவாங்க. அதுலேயும் ஒரு 3 சர்வீசஸ் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் சர்வீஸ் 1,500 கிலோமீட்டர்ஸ், ஸோ அடுத்து வந்து 10,000 ஸோ அந்த மாதிரிலாம் வரும். பட் ஆனால் இதில் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா எனக்கு சர்வீஸ் 15,000 ஒரு 1 இயர்ஸ் தான் ஒன்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் இயருக்கு மட்டும் நான் வந்து இந்த ஃபுல் கவர் எடுத்திருக்கேன். ஸோ ஏன்னா இப்போ வந்து நார்மலாக ஒரு வண்டியில் வந்து மேக்கில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு இன்ஜின் ஃபால்ட்டோ இல்லை கிளச் ஃபால்ட்டோ இல்லை எந்த ஃபால்ட்னாலுமே ஃபர்ஸ்ட் 1 இயர்லேயே நமக்கு வந்து ஓட்டரில் தெரிஞ்சிடும். ஸோ நாங்கள் அந்த ஃபர்ஸ்ட் இயர் ஃபுல் கவர் எடுத்தோம்னா ஏதாவது டிஃபெக்டிவ் பார்ட்ஸ் இருந்தாலுமே நமக்கு அந்த இன்சூரன்ஸில் கவர் ஆகி நம்ம கிளைம் பண்ணி மாற்றிடலாம். ஸோ நம்ம 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு, ஸோ அப்படின்றப்ப நம்ம நார்மல் காம்ப்ரிஹென்சிவ் கவர் போட்டாலே போதும். ஸோ நம்ம ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலுமே நம்ம அதில் கவர் பண்ணுற மாதிரி நான் பிளான் பண்ணி தான் வந்து இந்த இது போட்டது. ஒன் மோர் திங், நம்ம ஜெர்மன் கார்ஸ் வந்து நம்ம மெயின்டைன் பண்றது பொறுத்து தான் செலவு வைக்கும். ஓவர் ரிவிங்க்கும் இதுல எதுவும் அஃபெக்டே ஆகாது. நார்மலா என்னோட RPM நார்மலா வந்து 7 ஸ்பீட் DSGன்றதுனால நான் 100 மேல ஸ்பீட் போனாலுமே என்னோட RPM 1.5 to 2 தான். ஸோ வந்து எனக்கு இன்ஜின் ஸ்ட்ரெஸ் இருக்க போறது இல்லை. ஸோ கியர் பாக்ஸ் DSG அப்படியே சப்போஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் 1 இயர்ல தெரிஞ்சிச்சுன்னா இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணிடுவேன். ஸோ மற்றபடி வேர் அண்ட் டயர் டயருமே இந்த R16, ஸோ அதோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் கீழே வந்து அடி வாங்காது. அண்ட் ஒன் மோர் திங், நான் கம்பெனியில வந்து கேட்டது என்னன்னா, வண்டி எடுக்கும்போது எனக்கு அண்டர் செஸ்ஸஸ் வந்து கோட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். பட் ஆனால் எனக்கு கம்பெனி என்ன சொன்னாங்க, இது ஆல்ரெடி வந்து நார்மல் கார்ல ஜெர்மன் பிராண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி ஃபுல்லாகவே வந்து கோட் அடிச்சு தான் வரும். உங்களுக்கு வந்து அண்டர் சேஸே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரஸ்ட் ப்ரூஃபில் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நான் ஃபீல் பண்ணது சில போல்ஸ் அண்ட் நட்ஸ் மட்டும் வந்து துரு பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ வந்து ஒரு அடிஷ்னல் கோட் போடுறது நமக்கு அண்டர் சேஸுக்கு மட்டும் கொஞ்சம் பெஸ்ட். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு டிரைவ் போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நம்ம பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்ஜின், நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இது வந்து ஒரு 1.5 லிட்டர்ல இருக்கிற 4 சிலிண்டர்ல இருக்கிற ஒரு இன்ஜின் வந்து இது. ஸோ அந்த இன்ஜினோட பவர் வந்து நீங்க எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க? இந்த ரேஞ்சில் நார்மல் ஒரு 10 to 25 lakhs நீங்க பட்ஜெட்ல எந்த எடுத்தாலுமே ஒன் ஆஃப் த பெஸ்ட் இன்ஜின்ஸ் வந்து நான் சொல்லுவேன். 1.5 டர்போல உங்களுக்கு நீங்க பவர் ஃபிகர்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 175 அண்ட் அரௌண்ட் 250 பவர் அண்ட் டார்க்.
ஸோ வந்து இது வந்து மேட்ச் பண்ற ஒரே ஒரு ஆப்ஷன் வெர்னாவோட 1.5 டர்போ மட்டும் தான். மற்றபடி இந்த ரேஞ்சில் நீங்க பாத்தீங்கன்னா இது நீங்க கம்பேர் பண்றப்ப பெட்ரோல் இன்ஜின்ஸ்ல உங்களுக்கு இது ஈக்குவலன்ட் எதுவுமே கிடையாது. ஸோ மேபி டீசல்ல உங்களுக்கு வந்து கவர் பண்ணலாம், பட் அது எல்லாமே உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் 7 சீட்டர் எஸ்யூவிஸ். ஆனா நீங்க அதை எடுத்தாலுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து புல்லிங் பவர் இருக்காது. வண்டி இன்ஜின் பவர் இருக்குமே தவிர உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வண்டி புல் இருக்காது. பட் ஆனா டிரைவிங் கம்ஃபர்ட்டும் சரி, அந்த கிளைடிங்ஸ் அண்ட் ஏரோடைனமிக்ஸ் நீங்க பேஸ் பண்ணி இந்த இன்ஜின் பவருக்கும் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் இன்ஜின்ஸ் இந்த செக்மெண்ட்ல ஓவரால் இந்த 10 to 25 lakhs செக்மெண்ட்லயுமே. ஓகே ஓகே. இன்னொன்று இந்த டர்போவோட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அந்த டர்போவோட அந்த லேக் நீங்கள் ஃபீல் பண்ண முடியுதா, இல்லை அதோட கிக் ஆஃப் வந்து எப்படி இருக்கு, எவ்வளோ ஆர்பிஎம்ல உங்களுக்கு அந்த டர்போவோட கிக் ஆஃப் வந்து நடக்குது? ஓகே, ஸோ நார்மலாக இனிஷியல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு நார்மல் டர்போலாம் எதுவுமே ஆகாது. ஒன்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் செகண்ட் கியர்ல தேர்ட் கியர்லையுமே சரி, நீங்கள் ஆக்சிலேட்டர் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா டர்போ ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். இதோட பவருக்கு நீங்கள் வந்து இது கூட எந்த வண்டி நீங்கள் வருது, காரு சரி, இல்லை வந்து நீங்கள் பெரிய பெரிய வண்டி நீங்கள் ட்ரக்கே நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணணும்னா கூட நீங்கள் வந்து உங்களுக்கு கேப் இருக்குது, நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அசால்ட்டாக வச்சு ஓவர்டேக் அடிக்கலாம். ஓகே. ஸோ இந்த ஸ்டேரிங்கோட கம்ஃபர்ட் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இப்போ லோ ஸ்பீடில் நல்லாவே ஸ்மூத்தராக இருக்கு, பட் இது ஒரு ஹை ஸ்பீடில் இருக்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது? ஓகே, ஹை உங்களுக்கு லோவர் ஸ்பீடில் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். நான் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கை வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்றப்ப வந்து 2 விரல்லே கூட இந்த ஸ்டேரிங்கை ஓட்டலாம், அந்த அளவுக்கு பட்டர் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த சென்டர் கன்சோல்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது 2 விரல் வச்சு கூட நீங்க வந்து டிராஃபிக்ல கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி ஹையர் ஸ்பீட்ஸ் போகும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே கம்ஃபர்ட் வரும், கண்ட்ரோல் நல்லாவே இருக்கு. அந்த ஹெவியஸ் வந்து உங்களுக்கு தெரியும், பட் நீங்க அப்பயுமே நீங்க வந்து எப்படி வேணாலும் நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி போகும் வண்டி. ஓகே. இப்போ இந்த 2 ஸ்போக் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் புதுசாக பார்க்குறோம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம ஜென்ரேஷனில் பார்த்த எல்லாமே 3 ஸ்போக் தான் வந்து இருந்துட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் இந்த 2 ஸ்போக் ஸ்டேரிங் அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபெமிலியராக வந்துட்டு இருக்கு. ஸோ இதோட இந்த கம்ஃபர்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆக்சுவலாக நல்லா இருக்கும். ஆக்சுவலாக வந்து i20க்கும் இதுக்கு டிஃபரன்ஸ் தான். i20 வந்து இந்த பேஸ்ல வந்து ஸ்போர்ட்டி லுக் வரும், பட் இதுல வந்து அந்த ஸ்போர்ட்டி லுக் கிடையாது. பட் ஆனால் நீங்க இதோட கம்ஃபர்ட்டுமே வந்து கொஞ்சம் நல்லா வேற லெவலில் தான் இருக்கு. யூஸ் பண்றப்பையும் இதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து எதுவுமே வந்து லெதர் வந்து கவரோ இல்லை எதுவுமே போட்டிருக்க மாட்டேன், பட் இதோட கம்ஃபர்ட்டே வந்து பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. ஓகே. சஸ்பென்ஷன் இப்போ நான் ஓட்டின வரைக்கும் ஒரு ஹார்டரான சைடில் தான் சஸ்பென்ஷன் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா சின்ன சின்ன பிட்டில் போகும்போது நமக்கு அந்த நல்லாவே அந்த வைப்ரேஷன் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. பட் அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு ஹைவேல போகும்போது ஹை ஸ்பீடில் கண்டிப்பாக ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இந்த சஸ்பென்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரோட்ஸில் நான் ட்ரை பண்ண மோஸ்ட்லி நிறைய கார்ஸ்மே வந்து சஸ்பென்ஷன் இதுக்கு ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு அந்த அளவுக்கு வந்து நான் இப்போ ஆல்ரெடி யூஸ் பண்ண கார்ஸ் ஒரு 10 year old கார்ஸ், அண்ட் இப்போ புதுசாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணதுலையுமே எனக்கு வந்து ஓரளவுக்கு சஸ்பென்ஷன் நல்லா இருந்தால் எனக்கு இதில் தான் ஃபீல் ஆச்சு. ஓகே. இப்போ மைலேஜ் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ளேயும் சரி ஹைவேலையும் உங்களுக்கு எவ்வளோ கொடுங்க? ஓகே, நீங்கள் நார்மலாக ஒரு ஆவரேஜாக நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க சிட்டிக்குள்ளேனா 10 வந்துடும். ஓகே, நான் வந்து கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணி தான் ஓட்டுவேன், எனக்கு வந்து நான் பவர் எடுத்து தான் ஓட்டணும் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நார்மல் 8. ஓகே, ஸோ வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப் சிஸ்டம் அண்ட் ஈகோ மோட்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது மைலேஜ் கொஞ்சம் வந்து நல்லாவே வரும். நீங்கள் 1.5ல வந்து நீங்கள் நார்மலாக ஐட்லிங்ல உங்களுக்கு இன்ஜின் ரன் ஆச்சுன்னா மைலேஜ் எவ்வளவு குடிக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அது இது பண்றதுக்காக தான் ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப் வச்சிருக்காங்க. வண்டி கொஞ்ச நேரம் வந்து ஆஃப், நீங்க வண்டி டிராஃபிக்ல நிக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். சில டைம்ஸ் அது வந்து கொஞ்சம் இரிட்டேஷனா இருக்கும், பட் நீங்க மைலேஜுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இப்போ நீங்க நைட்ல கண்டிப்பா இந்த பைக்ல டிரைவ் பண்ணிருப்பீங்க, அப்போ அந்த லைட்டோட த்ரோ அந்த விசிபிலிட்டி எப்படி இருக்கு நீங்க நினைக்கிறீங்க? ஓகே, ஸோ இது வந்து ஆக்சுவலா டாப் எண்ட். இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் தான் இருக்கு ஹைவேஸ்க்கு. ஸோ வந்து த்ரோ நல்லாவே இருக்கு. ஃபாக் லேம்ப்ஸ் ஹாலஜன் தான் இருக்கு, பட் ஆனால் ஃபாக் லேம்ப்ஸ் இது வரைக்கும் பெருசா யூஸ் ஆகல. இன்னும் மேபி இனிமே யூஸ் பண்ணலாம், பட் இது வரைக்கும் வந்து பெருசா யூஸ் ஆகல. டிஆர்எல்ஸ் அண்ட் இது வந்து ஃபுல்லாவே எல்இடி தான். த்ரோ நல்லாவே இருந்துச்சு. ஓகே, இப்போ எந்த கார் எடுத்தாலும் நெகட்டிவ் அப்படிங்கிற விஷயம் வந்து இருந்தே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கார்லையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ண வரைக்கும் இந்த காரில் நெகட்டிவ் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? ஓகே, ஸோ ஒரு மெயின் நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 360 டிகிரி கேமரா இதில் வந்து கிடையாது. ஸோ அண்ட் ஒன்லி பேக் கேம் மட்டும் தான். பேக் கேம் சஃபிஷியண்டாக இருக்குது, பட் அதுலேயும் வந்து நீங்கள் ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸ் திருப்புறப்போ வர கைட்லைன்ஸ் வராது. ஸ்ட்ரெயிட்டாக பேக்கில் போகிற கைட்லைன்ஸ் மட்டும் தான் காட்டுமே தவிர உங்களுக்கு சைடில் வர அடாப்டிவ் கிடையாது. ஸோ அதே மாதிரி 360 டிகிரிஸ் கிடையாது, அண்ட் ஃப்ரண்ட்டுக்கும் கேம் கிடையாது.
பேக் ஒன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கொடுத்துருந்துருக்கலாம். இன்னொன்று வந்து இதுக்கு முன்னாடி இதே ஸ்லாவியா மாடல்ஸ்ல வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு கனெக்ட் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த மாடல்ஸ்ல அது வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒன்லி வயர்டு மட்டும்தான். ஓகே. அண்ட் ஒன் மோர் திங், நீங்க ஹோண்டா சிட்டி வர்னாலாம் கம்பேர் பண்ணும்போது அடாஸ்ன்ற ஆப்ஷனே இல்லை, கிடையாது. பட் ஆனால் இப்போ நம்ம ஆஃப்டர் மார்க்கெட் டேஷ் கேம்ஸ்லாம் போடுறோம், அதுலேயே அடாஸ் சப்போர்ட் ஓரளவுக்கு வந்தாலுமே உங்களுக்கு அலர்ட்ஸ் மட்டும் தான் வருமே தவிர உங்களுக்கு ஸ்டேரிங் அந்த கண்ட்ரோல்ஸ்ன்றது வராது. ஸோ அந்த ஃபீச்சர் இதில் மிஸ் ஆகுது. மேபி ஃபியூச்சரில் அப்கிரேட் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வரும்போது இன்க்ளூட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே. இப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 21 lakhsக்கு எடுத்திருக்கீங்க. ஸோ 21 lakhsக்கு இந்த காரு ஒர்த் அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லை ஓவர் ப்ரைஸ் நினைக்கிறீங்களா? ஓகே, 21 lakhs கன்ஃபார்மாக அது ஒர்த் தான். ஆக்சுவலாக நான் இதோட வந்து என்ன மாடல்ஸ் கம்பேர் பண்ணுறேன்னா, இப்போ நார்மலாக ஹோண்டா சிட்டி வரலாம் கம்பேர் பண்ணீங்க. பட் ஆனால் இதோட ஆக்சுவல் கம்பேரிசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவி தான் வரும். ஓகே. எப்படின்னா இப்போ நீங்கள் நார்மல் நீங்கள் பெட்ரோல் இன்ஜின் நீங்கள் எது எடுத்தாலுமே இந்த பவருக்கு உங்களுக்கு வரவே வராது, வெர்னா டர்போ தவிர. இது கூட கம்பேர் பண்ணுற ரெண்டே மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸான் இவி மேக்ஸும் மஹிந்திராவோட XUV 400. நீங்கள் அதோட ஃபிகர்ஸ் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் பட்ஜெட்டில் சேம் ஃபீச்சர்ஸ் தான் வரும். இந்த பவர் அண்ட் டாக் வந்து உங்களுக்கு அதுலேயுமே இதே இது நீங்கள் அட்டென்ட் பண்ண முடியும். பட் அதில் உங்களுக்கு என்ன ட்ராபேக்ஸ் வரும்னா, நார்மல் இவி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் உங்களுக்கு ஆக்சுவலாக தெரிஞ்ச விஷயம். அண்ட் இன்னொன்று வந்து நீங்கள் டாப் ஸ்பீட் அதில் வந்து 120 140 மேக்ஸ் அதை நீங்கள் தாண்ட முடியாது. பட் ஆனால் இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 200 அது வந்து போகிறதுன்றது அடுத்த விஷயம். பட் இதோட டாப் ஸ்பீட் 140 நீங்கள் சொல்ல தாண்ட முடியும். அண்ட் ஒன் மோர் திங், அதில் வந்து உங்களுக்கு நெக்ஸான் ஈவியில் எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்கும். பட் ஆனால் அது வந்து ஒரு எஸ்யூவி டைப் வண்டி. அண்ட் ஒன் மோர் திங், இந்த கம்ஃபர்ட் அதில் இல்லை. இப்போ நீங்கள் இந்த கார் எடுத்துட்டீங்க, தட்ஸ் ஃபைன். இப்போ இன் கேஸ் இந்த கார் நீங்கள் எடுக்கலைன்னா வேற என்ன கார் வந்து நீங்கள் பிக் பண்ணியிருப்பீங்க? அதுவா இதுவா அப்படின்னு உங்களுக்கு டயலமாவில் இருந்தது அப்படின்னா எந்த காரை சொல்வீங்க? நான் ஆக்சுவலாக வச்சிருந்ததே வந்து வெர்னா தான். இதோட டெஸ்ட் ட்ரைவ் எடுத்து நான் 2 months வெயிட் பண்ணி வெர்னாவோட ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணி தான் ஆக்சுவலாக இந்த கார் எடுத்தேன். ஓகே. இதோட ஆப்ஷன் அப்படி இல்லைன்னா அடுத்து நான் போயிருக்கிறது வெர்ச்சஸ் தான் போயிருப்பேன். பட் ஆனால் வந்து எனக்கு ரெண்டு பாயிண்ட் தான். ஒன்று வந்து நீங்கள் வெர்டஸ் வந்து வோல்க்ஸ்வாகனோட வண்டி ஓகே, பட் ஆனால் அது காமனாக வெளியே இருக்கிற வண்டி தான். ஸ்கோடா வந்து ப்ரீமியம். நீங்கள் வந்து வண்டி நீங்கள் உள்ளே உட்காந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் தெரியும். இதோட லக்ஸுரியஸ்க்கும் அது வந்து ஒரு ஸ்போர்ட்டிங் வெஹிக்கலாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஒரு நார்மல் மிட் சைஸ் செடானாக இருக்கலாம். பட் இது வந்து உங்களுக்கு பார்க்குறப்பயே வந்து ஒரு லக்ஸரி ஃபீல் வரும். ஓகே. அண்ட் மெயின் ரீசன் அது என் ஒய்ஃபும் தான். ஸோ அவங்க வந்து இதில் உட்காந்தோடனே இது சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. பட் இதுக்கு மேலே எந்த காரில் உட்காந்துமே சாட்டிஸ்ஃபை ஆகலை. வெர்னாவும் சரி, i20 ஆர் ஈவன் அல்கசார், கேரன்ஸு, மஹிந்திராவோட ஸ்கார்பியோ, XUV 700மே இன்க்ளூடட், அதுலேயுமே வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. பட் அவன் சாட்டிஸ்ஃபை ஆன ஒரே வண்டி ஸ்லாவியா. ஓகே, சூப்பர். இப்போ இந்த ஸ்லாவியாவுக்கு ஒரு ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னா 5க்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? 4.5. ஓகே. அந்த 0.5 ஒரு லேக் அப்படின்னா என்ன விஷயத்துக்காக இருக்கலாம்? ஸோ வந்து என்னன்னா, இப்போ ஸ்கோடா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா வோல்க்ஸ்வாகன் எல்லாமே வந்து அவங்களோட பாடி வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணப்ப இந்த ரேப்பிடும் சரி, அதோட வந்து லுக்ஸ் எல்லாம் வந்து இதுல பயங்கரமா என்ஹான்ஸ் பண்ணிருக்காங்க. லுக்ஸ் எல்லாம் குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. பட் ஆனா அதோட பாடியோட டென்சிட்டி வந்து நீங்க இதுல பாக்குறதுக்கு ஃபீல் பண்றதுலாம் சேமா தான் இருக்கும். ஆனா நீங்க ஆக்சுவலா வந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதோட வந்து இதுல வந்து கொஞ்சம் மைல்டா வந்து கம்மி பண்ணிருப்பாங்க. பட் தட் இஸ் ஃபார் ஈவன் ஃபார் த மைலேஜ் அண்ட் அப்பத்துல இப்போ காம்பனன்ஸ் அதோட அப்கிரேடேஷன் இருக்கே தவிர ரைட்டாக வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அதுக்காக அந்த பாயிண்ட். இப்போ நம்மளோட வியூவர்ஸில் யாராவது இந்த காரை வந்து ஸ்லாவியாவை எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு டைலமாவில் இருக்காங்க அப்படின்னா உங்களோட ரெக்கமெண்டேஷன் என்னவா இருக்கும்? இது யாருக்கு சூட் ஆகும், யாருக்கு சூட் ஆகாது? நார்மலாக வந்து ரோடுக்கெலாம் வந்து சிட்டிக்குள்ளே ஓகேவா ஓட்டுவேன், பட் ஆனால் ஹைவேஸ் நல்லாவே எடுப்பேன் அப்படின்னா அவங்க கன்ஃபார்மாக அதை எடுக்கலாம். இல்லை நான் வந்து ஸ்போர்ட்டிலாம் இல்லை பட் நார்மல் டிரைவ் தான் அப்படின்னா 1 liter இன்ஜினும் தாராளமாக எடுக்கலாம். இது ஓகே. ஓகே. ஸோ வந்து எனக்கு பட்ஜெட் இருக்கு, ஒரு 15 lakhs 20 lakhs நல்ல கார் வேணும்னா இது தாராளமாக ஆஃப் பண்ணுவேன். ஓகே. ஓகே. ஸோ நீங்கள் உங்கள் காரையும் கொடுத்து நீங்களும் ஒரு எக்ஸ்டென்சிவான ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக நம்மளோட வியூவர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் இந்த காரை மேபி நீங்கள் ஓன் பண்ணலாம், இல்லை இந்த காரை பற்றின நிறைய ரிசர்ச் வந்து நீங்கள் பண்ணியிருந்துருக்கலாம். அப்போ இந்த ஸ்லாவியாவில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸை நீங்கள் கமெண்ட்டை வந்து சொல்லுங்கள். நீங்கள் இந்த காரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பை.